உன்னோட வாழ்க்கையில் இருக்கிற இன்னல்கள் எல்லாத்தையும் நீக்கி ஒளியாய் நான் வரப்போகிறேன். என்னோட வருகைக்காக காத்திரு சாமி. முட்டாள்தான் பழி வாங்க துடிப்பான், புத்திசாலி மன்னிச்சு விட்டுருவான், அதிபுத்திசாலி அந்த இடத்துல இருந்து விலகி போயிடுவான். நம்மோட வாழ்க்கையில் குறுக்கிடும் ஒவ்வொரு சம்பவமும் நமக்கு ஏதாச்சும் ஒரு பாடத்தை கற்றுக் கொடுக்குது. ஏன் சாமி, திருத்தி கொள்ளவே முடியாத ஒரே ஒரு தவறு என்ன தெரியுமா சாமி? உன்னை காயப்படுத்தின உறவுகள் மேலே மறுபடியும் மறுபடியும் பாசம் காட்டுறது தான். ஏன் சாமி, ஏமாற்றத்தை பார்த்துட்டேன்னு யார்கிட்டவும் சொல்லி அழாத சாமி. உன்னோட வருத்தம் என்னன்னு எனக்கு புரியும். உன்னோட பலவீனத்தை புரிஞ்சுக்கிட்டு உன்னை ஏமாத்துவாங்களே தவிர ஆறுதல் சொல்ல யாருமே வரமாட்டாங்க சாமி. கடலை கடக்கும் இரும்பு மாதிரி மன உறுதியும் மலைகளை துளைச்சு போகிற வலிமை தோள்களுமே உனக்கு தேவை சாமி. அழிவின் விளிம்பில் இருக்கவங்களை கூட காப்பாற்றிடலாம், ஆனால் அகங்காரத்தோட உச்சியில் இருக்கவங்கள காப்பாற்றுறது அப்படிங்கிறது கடினமான செயல் சாமி. அதனால் அகங்காரம் வேணாம் சாமி, அதுவே உன்னை அழிச்சிரும். நீ மறந்துடாத, எந்த ஒரு விஷயத்திலும் அமைதியையும் நிதானத்தையும் கடைபிடிச்சாலே போதும் சாமி. பல சிக்கல்களை ஆராய்ஞ்சு எது சரி எது தவறுன்னு தெரிஞ்சுக்கலாம். உனக்கான புதிய விடியலுக்கு உன்னை கூட்டிகிட்டு போக நான் தயாராக இருக்க, நீ என் கூட வர தயாராக இரு சாமி. இந்த சத்குருப்பா உனக்கு சந்தோஷத்தை அள்ளி அள்ளி கொடுக்க போகிறேன், எதுக்கும் கலங்காத. உனக்கு என்ன வேணும்னு எனக்கு தெரியும் சாமி, கவலையை விடு. உன்னோட துயரங்கள் எல்லாமே உன்னை விட்டு விலக போகுது சாமி. சீக்கிரமாகவே நல்ல செய்தி உன்னோட காதுகளை கேட்க போகுது.